තාත්තා කවදාවත් ඉල්ලන එකක් නෑ පුතේ මට ෂර්ට් එකක් කරන් දෙන්න කියලා. இலங்கை பள்ளி ஒன்றில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்வில் காவல்துறை அதிகாரி ஆற்றிய உரை அங்குள்ள ஒட்டுமொத்த மாணவர்களையும் ஆசிரியர்களையும் கண்கலங்க வைத்துள்ளது. தந்தந்தை தனது பிள்ளைகளுக்காக படும் கஷ்டங்கள், அவர்களின் உழைப்பின் பின்னால் இருக்கும் வழிகள் மற்றும் பெற்றோரை எப்போதும் மதிக்க வேண்டியதன் அவசியம் குறித்து அவர் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மாணவர்களின் இதயத்தை தொட்டுள்ளது. අර අද්ද කල්ලා බලන තාමත් කරකට ඇති තාත්තගේ අද්දකේ මංගනුවේ මාන්සි වුණ මොකද එක පුතෙකුට 11 වසරට පොට්ටි කරන් දෙනකොට ඒ පුතාගේ ගණිතයේ පොතේ ලේ ගෑවිලා මේ තාත්තා உங்களுக்கு ஒரு புத்தகத்தை வாங்கித் தரும்போது அதில் உங்கள் தந்தையின் வியர்வையும் சில நேரங்களில் காயங்களின் ரத்தமும் கலந்திருக்கும் என அவர் கூறிய போது மாணவர்கள் தேம்பி தேம்பி அழுத காட்சிகள் பார்ப்போரை நெகிழச் செய்கிறது. තාත්තගේ අද්දකේ කරකට පැලිලා ඒ ලේ තමයි උඹේ ගණිතයේ පොතේ ගෑවිලා තියෙන්නේ. උඹ මැරෙනකන් ඔය ගණිතයේ පොත උඹ ගාව තියාගනින්. ඔය තාත්තගේ ලේ ඔය පුතේ උඹේ පොතේ ගෑවිලා තියෙන්නේ කියලා. පුතේ හිතන්න අද මම කෑ ගහලා කියන හැම වචනයක්ම මගේ තාත්තගේ පපුව කඩාගෙන යනවා කියලා මතක් කරන්න එපා. එනවනම් හොඳම දවස අද තමයි. මොකද කිසිම අඩුපාඩුවක් මගේ ජීවිතේ මගේ තාත්තා තියන්න නැතුව ඇති.